கண்டுபிடிச்சிட்டா. இப்ப தாத்தா எப்படி சர்ச் பண்ணுவாரு, எப்படி இமெயில் பண்ணுவாரு, அப்புறம் எங்களோட வீடியோ சாட், நியூஸ் எப்படி படிப்பாரு, பிரவுசிங், ஆன்லைன் ஷாப்பிங், சொல்லு எப்படி செய்யறது தாத்தா? ஒரு நிமிஷம், இது லேப்டாப் இல்ல, டைப்ரைட்டர். இட்ஸ் நாட் தி சேம். எங்க டயத்துல இதான் இருந்துச்சு. தாத்தா, உங்க டயத்துல பார்லேஜி எப்படி இருந்துச்சு? ஜீனியஸ் மாறுறாங்க. பார்லேஜி இன்றைய டிஜிட்டல் ஜீனியஸிற்காக. சாரி ஷானு, தேவையில்லாம உன் மேல சந்தேகப்பட்டுட்டு.